ஹாய் கைஸ் நீங்கள் பார்த்துட்டு இருக்குது டெஸ்லா டெக் தமிழ். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மொபைல் ஹோல்டர் தான் பார்க்க போகிறோம். டைனோசர் மாதிரி இருக்குது மொபைல் ஹோல்டர்னு சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. இது ஒரு மொபைல் ஹோல்டராகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு டைனோசர் பொம்மையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், அண்ட் இது ஒரு கீச்சனாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி 3 in 1 தான் அது பண்ணியிருக்கேன். சரி, இப்படி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நம்மளோட சேனலில் நிறைய மார்வல் கேரக்டர்ஸ்லாம் பிரிண்ட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டால் பிடிச்சா கூட கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுவும் நம்மளோட சேனலில் மேக் பண்ணி வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது யூடியூப்பில் வீடியோ பார்க்கும்போது ஏதாவது ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி கையிலே வச்சிருந்து வீடியோ பார்க்குறது, மூவி பார்க்குறது அது மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை வந்து ப்ரெசென்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு அவங்க வந்து ஃபோன்லேயே வந்து கீச்சனாக கூட யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அது தேவை இருக்கும்போது வந்து ஃபோன் ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ண கிளிக் பண்ணி லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கீழே ரெட்டில் சப்ஸ்கிரைப் பண்ண இருக்குது பார்த்தீங்களா, அது கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். எல்லாம் உங்களுக்கு வந்து ஷோ ஆகாது. ஆள் தான் சொல்கிறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.